सहितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण बादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिन्निति नामिनी नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 रामा ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். ஸ்கிரீன் ஷேர் பண்றதா இருந்தா பண்ணுங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரணாம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரணாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்கிரீன் தெரியுது மாதாஜி, இன்னும் கண்டென்ட் அங்க தெரியல ஃபுல்லா. அது போல வாய்ஸ் கொஞ்சம் கிளியரா கேட்கல மாதாஜி. தெரியுதுங்களா? தெரியுது தெரியுது. வைஷ்ணவ பாடனி வைஷ்ணவ கலாச்சார பாடனி தெரியுதுங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிபிடி ஷேர் பண்ணுங்க. கேக்குதுங்களா நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். கேக்குது மாதாஜி. மாதாஜி தெரியலீங்களா? ஃபாதர் போட்டுக்க பிரபு ஃபாதர் தெரியலீங்களா? பிபிடி ஷேர் பண்ணிருக்கேன் மாதாஜி. தெரியலீங்களா? இப்பதான் தெரியுது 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 தெரியுது. ப்ளீஸ் ப்ரொசீட். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஓகே மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இத்தனை நாள் வராது, இன்னைக்கு யார் வந்திருக்கீங்க சொல்லுங்க தயவுசெய்து உங்க பேரை. ஏன்னா என்னால பார்க்க முடியாது நேரடியா. ரெக்கார்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஆயிருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி புதுசா வந்தவங்க யார் சொல்லுங்க. யாரு பேச மாட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் விஜயலட்சுமி மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த மாதிரி சொல்லுங்க. ஒருத்தர் தான் எனக்கு பேர் பாக்குறதுக்கு ஆகாது. ஏன்னா இது கிளாஸ் இது ஆறுமுகம்ன்ற பிரபுஜி வந்திருக்காரு. ஆறுமுகம். நீங்க சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து லதா சந்திரன் வந்திருக்காங்க. தேங்க்யூ மாதாஜி. சொல்லுங்க. நெக்ஸ்ட் மகாலட்சுமி மாதாஜி வந்திருக்காங்க. மகாலட்சுமி மாதாஜி வந்திருக்காங்க. மகாலட்சுமி தெரியும். அவங்க வந்து தெரியும் மாதாஜி. வேற யாரும் இல்லை மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அவங்களுக்காக ஒரு சின்ன ரிவிஷன் பண்ணிடலாமா மாதாஜி? நாம இன்னைக்கு வர்றவங்களுக்கு இனிமேட்டு ஒரு அழகா ஒரு கதை உங்களுக்கு இது இந்த ஒரு பாடத்துக்கு சம்பந்தப்பட்டது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் முதல் இது என்ன பார்த்தோம்னா சொல்றேன். ஆறுமுகம் பிரபு படிப்பீங்களா? லதா சந்திரன் மாதாஜி படிப்பீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆறுமுகம் பிரபு. லதா சந்திரன் மாதாஜி. ஓகே. விஜயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க இந்த ஸ்லோகத்தை படிக்கிறீங்க. ஸ்மர்த்தவ்ய சததம்னு வரணும். அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ்டேக். சததம் விஷ்ணு அந்த ஸ்லோகத்தை படிங்க மாதாஜி. படிச்சுட்டு அந்த கீழே இருக்கிற 3 வரியை படிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. வைஷ்ணவ கலாச்சாரத்தின் இன்றியமையாத கோட்பாடு. ஸ்மர்தவ்யா சததா விஷ்ணுர் விஸ்மர்தவ்யோ ந ஜாதுச்சித் சர்வே விதி நிஷேதகா ஸ்யூர் ஏதையூர் ஏவ கிங்கரக. கிருஷ்ணரை எப்போதும் நினைவில் கொள்ள கிருஷ்ணரை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் மற்றும் எந்த நேரத்திலும் மறக்க கூடாது. அனைத்து விதிகள் மற்றும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தடைகள் இந்த 2 கொள்கைகளின் சேவகங்களாகும்.
ஸ்ரீ சைத்தன்ய சரிதமிர்த மத்திய லீலா 22.113 பத்ம புராணத்திலிருந்து. கிருஷ்ணனை நினைவு செய்யுங்கள், அவரை மறக்க செய்யும் செயல்களை செய்வதை தவிர்க்கவும். ஸ்மர்தவ்யா சததா விஷ்ணு விஸ்மர்தவ்யோ ந ஜாதுச்சித். முடிவானது என்னவென்றால், ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை நினைவில் வைத்திருக்கும் வகையில் செயல்பட வேண்டும். மேலும் ஒருவன் கிருஷ்ணனை மறக்க செய்யும் செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த இரண்டு கொள்கைகளும் கிருஷ்ண உணர்வின் அடிப்படை பின்னணியை உருவாக்குகின்றன. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருத மத்திய லீலா 22.113. ஹரே கிருஷ்ணா போதும் மாதாஜி. மாதாஜி, போதும் இதுதான் போதும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. இந்த முதல் பாடத்தோட முக்கியமான ஒரு கண்டன் என்ன இதுதான். இப்ப நான் உங்களை கேள்வி கேட்கிறேன். தயவு செய்து எல்லாரும் பேசுங்க. பேசுனாதான் நல்லா இருக்கும். இப்போ பகவானை எப்பயுமே நினைவு கொள்ள வேணும்ன்றாங்க. நம்ம எப்படி எப்படி நினைப்பு வச்சுக்கலாம்? தெரிஞ்சதை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் செய்வது மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அப்புறம் காலையில பகவானோட எந்திரிச்சு ஓடுறோம் சேவையில மாதாஜி. முக்கியமானது ஓகே மாதாஜி. முக்கியமானது அவருடைய நாம ஜபம். இரண்டு பிரபு சொல்லுங்க. சர்வ பிரபு சொன்னீங்களே, சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் சேவையில ஈடுபடும் போது, பகவானை நினைச்சுக்கிட்டு சேவையில் ஈடுபடும் போது எப்படி சேவையில் ஈடுபடணுன்றீங்க? ஒரே வார்த்தையா சொன்ன அப்படியே அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. இப்ப காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம நினைக்கணும்னு நினைக்கிறோம். சாண்டிங் பண்ணும்போது நினைக்கிறோம். அப்படி எப்படி நினைக்கலாம்? அப்படி கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்க. எப்படி எப்படி நினைக்கிறீங்க நீங்க பகவான? காலையில எழுந்தது இருந்து எப்படி எப்படி நினைக்கிறீங்க? உங்களுடைய ரொட்டீன் வாழ்க்கையை சொல்லுங்க. அவருக்கு பூஜை பண்ணுவல்ல மாதாஜி. காலையில எழுந்து குளிச்சுட்டு வந்து பூஜை எல்லாம் பண்ணுவல்ல மாதாஜி. வெரி குட். பூவெல்லாம் வைப்போம், அவருக்கு விளக்கேத்துவோம், தீபம் காட்டுவோம். அது மூலியமா அவரு ஞாபகம் வரும் மாதாஜி. வெரி குட். இன்னும் அதுலயே அதுக்கு முன்னாடி அவரு சரவணன் பிரபு, நீங்க எப்படி நினைக்கிறீங்க? வைக்கிறோம், பூஜை பண்றது, இது எல்லாமே நினைக்கிறோம். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா மாதாஜி, நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம செய்யறோம் இல்லையா? இப்ப காலையில பூ வச்சு பூஜை பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ண போறீங்க மாதாஜி நீங்க? நைவேத்தியம் எதனா வைப்போம் மாதாஜி. சமையல் பண்றது, சாப்பாடு வைப்போம் மாதாஜி. வெரி குட், வெரி குட். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? லேடிஸ் பெரும்பாலான நேரம் நம்ம சமையல் கட்டுல தான் இருக்கிறோம். கரெக்டுங்களா? பெரும்பாலான நேரம் மேக்சிமம் நம்ம லேடிஸோட வேலை சமையல் கட்டுல. அப்ப நம்ம என்ன சமைக்கிறது? எவ்வளவு பெரியவங்களா இருந்தா நம்ம கையால நம்ம சமைக்கிறோம். அப்ப என்ன பண்ணணும்? அந்த சமைக்கிறத பகவானுக்காக சமைக்கிறோம். அப்படி நம்ம சமைக்கும் போது அவரோட ஞாபகம் தான் வரும். பகவானுக்கு இப்படி சமைக்கிறோம். அதே மாதிரி நம்ம சமைக்கும் போது முக்கியமா என்ன தெரியுங்களா? எங்க பக்கத்துல நெய்பர் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க சமைக்கும் போது என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு நான் எதுவும் அவங்க வீட்டுல மேக்சிமம் நாங்கெல்லாம் ஒரு அட்லீஸ்ட் நீங்க ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணாதான் உங்க கையால வாங்கி சாப்பிட நாங்க விரும்புவோம். பக்தர்கள்னு ஒரு சந்தோஷத்தை ஒரு ரவுண்டா சாண்டிங் பண்ணணும். நான் சாண்டிங் பண்ணோன்னா எனக்கு பண்ணுவாங்க. 4 ரவுண்ட் சாண்ட் பண்ணுமா சாப்பிட்றேன்னா 4 ரவுண்ட் சாண்ட் பண்ணிட்டு அதுவும் எங்க வீட்டுல சக்கரை பொங்கல் கொண்டாந்து கொடுப்பாங்க. கொடுத்தாங்களா கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். என்னம்மா சப்புன்னு இருக்குது சக்கரை பொங்கல்னு கேட்டா, ஆன்ட்டி எங்க வீட்டுக்காரருக்கு சுகரு, சக்கரை நிறைய போட்டா எப்படி சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லுது. அப்ப நான் கேட்பேன், நீ சமைச்சது உங்க வீட்டுக்காருக்கா சாமிக்கா? சாமிக்கு தான் மதிச்சு பொங்க வச்சேன். சரி சாமிக்கு வச்ச சர்க்கரையாமா கம்மியா போடுற? சாமிக்குன்னு செய்யும்போது அவருக்கு உண்டானது செய்யணும் இல்லைங்களா? நம்ம தனியா வேணா கூட எடுத்து வச்சுக்கோங்க, பரவாயில்ல. பகவானுக்குன்னு வைக்கிறதுல தனியா கரெக்ட். நீங்க பண்றீங்க, தப்புன்னு சொல்ல. கணவனே கண்கண்ட தெய்வம் பண்ணுங்க. அந்த கண்கண்ட தெய்வத்தையும் காப்பாத்துறது பகவான் தான். வீட்டுக்காரர் பதிகுரு, தப்பு இல்ல. அவருக்கு செய்றீங்க சந்தோஷம். ஆனா அந்த தெய்வத்தை காப்பாத்துறது யாரு? பகவான். அதனால ஃபர்ஸ்ட் அவருக்கு சரி தனியா ஒரு பொங்கல் வச்சுட்டு அதே பொங்கலை கூட எடுத்து சர்க்கரையும் நெய்யும் நிறைய வச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். அதுதான் பக்தி. ஓகேங்களா? நான் எங்க வீட்டுக்காரருக்காக செஞ்சுட்டேன், பகவானுக்குன்னு பேருக்கு வச்சுட்டு எங்க வீட்டுக்காரருக்கு செய்யணுங்கிறது கொஞ்சம் ஒரு சரி கிடையாது. அதே மாதிரி இப்ப இந்த மாசம் குறிப்பா என்ன மாசம் சொல்லுங்க? எல்லா கிளாஸ்லயும் கேட்டிருப்பீங்க. எப்படி நினைக்கலாம் அவரை? எப்படி நினைக்கலாம் அவரை? ஆரத்தி நெய் தீபம் காட்டுறதுதான். நெய் தீபம் காட்டணும், தீபதானம் பண்ணணும். இந்த மாசம் எல்லாம் காமிச்சிங்களா இன்னைக்கு நீங்க எல்லாம்? காட்டணும் மாதாஜி. டெய்லி காட்டுறோம் மாதாஜி, காலையில மாலையில. ஓகே மாதாஜி, ரொம்ப தேங்க்ஸ்மா. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய காட்டுறதுனால நிறைய பயன் மாதாஜி. நாங்கெல்லாம் உங்களோட தான் இருந்தோம். உங்களோட இன்னும் மோசமா இருந்தோம் மாதாஜி. இதெல்லாம் வந்து பக்தரோட சங்கத்தினால கேட்டு தெரிஞ்சு பண்ண இது நல்லதெல்லாம் ஆரம்பத்துல எப்படி தெரியுங்களா இருக்கும்? கஷ்டமா இருக்கும்.
நல்லதை ஏத்துக்கிறதுக்கு நமக்கு இந்த பௌதிக வாழ்க்கையில முழுகி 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 அங்கிருந்து வெளியே வர்றது கஷ்டமா தான் இருக்கும் மாதாஜி. வந்தாட்டி தான் நல்ல அதனுடைய சுவை, அதனுடைய டேஸ்ட், ருசியை பிடிச்சிட்டோமா நம்ம விடவே மாட்டோம் மாதாஜி. ஏன்னா அந்த ஆத்மாவுக்கு அதுதான் வேணும். அந்த ஆத்மாவுக்கு பகவானோட இணைப்பு தான் யோகம். யோகம்னா இணைக்கிறது. பக்தி யோகம் நம்ம பண்றது. நம்மளையும் பகவானையும் இணைச்சா அந்த ஆத்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு கூண்டுக்குள்ள இருக்க பறவை மாதிரி நம்ம ஆத்மாவை இந்த உடல்ன்ற கூண்டுக்குள்ள பரமாத்மாவா பகவான் இருக்கிறாரு. அவரை சந்தோஷப்படுத்தணும். நம்ம சீக்கிரம் அதை சந்தோஷப்படுத்த போக மாட்டோம். நம்ம வெளி சந்தோஷத்தான் பார்ப்போம். ஓ இந்த சீரியல் பார்த்தா நல்லா இருக்குது. அந்த கட்சி மீட்டிங்கு போனா அரசியல்காரன் பேசுறான் கேட்கலாம். இங்க நடிகை வர அவளை போய் பார்க்கலாம் சந்தோஷமா இருக்குது. கிரிக்கெட் வீரர்கள் கிரிக்கெட் போட்டிருக்காங்க என்னன்னு இந்த ஒரு சந்தோஷத்தை நம்மள தேடுது. மேக்சிமம் நம்ம குடும்ப பொம்பளைங்க சீரியல் சந்தோஷம். சீரியல் தான். அது வந்து தற்காலிகமான சந்தோஷம் ரொம்ப நல்லா இருக்கும். அது பர்மனன்ட் கிடையாது. டெம்பரவரி தான் நல்லா இருக்கு எப்பயுமே அவ்வளவுதான். உண்மையை விட ஆர்டிபிஷியல் தான் ரொம்ப கவர்ச்சி அதிகம். ஒரிஜினல் கோல்ட விட கவரிங் போட்டு பாருங்க அது ரொம்ப ஜொலின்னு ஜொலிக்கும். அந்த மாதிரி நம்ம உண்மையை தான் நம்ம தேடி போகணும். உண்மை பகவானை தான் நம்ம தேடி போகணும். அப்ப இப்ப இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். எவ்வளவு பேர் வந்திருக்காங்க பிரபு? மாதாஜி எத்தனை பேர் இருக்காங்க கிளாஸ்ல? நிறைய பேர் வந்துட்டாங்களா? 9 பேர் வந்திருக்காங்க மாதாஜி. சந்தோஷம். 9 பேர் வந்திருக்காங்க. சந்தோஷம். நானு போட்டேன். ஏன்னா புதுசா வந்தவங்களுக்கு நான் ஒரு கதை சொல்றேன் மாதாஜி. இந்த தாமோதர் பாட்டு பாடலான்னா இதெல்லாம் நம்ம பக்தி விக்ஷா கிளாஸ்ல பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ இத கிருஷ்ணரை எப்பயும் நினைக்கணும். எந்த நேரத்துல இது ஏன் நினைக்கணும் அப்படின்னு நினைச்சதுனால என்ன ஒரு பலன் வந்ததுன்னு சொல்லிட்டு எதை நம்ம சொன்னாலும் நம்ம சொந்த கருத்தை சொல்லக்கூடாது. சாஸ்திரத்தை மேற்கோள் காட்டுறோம். இப்போ ஒரு உதாரணம் உங்களை கேட்கிறேன். இப்போ விஜயலட்சுமி மாதாஜி பையனை ஸ்கூல்ல சேர்த்த போறாங்க. ஸ்கூல்ல சேர்த்த போகும்போது என் பையன் இந்த வருஷத்துல பிறந்தான் அப்படின்னு சொன்னா சேர்த்துவாங்களா? விஜயலட்சுமி மாதாஜி என்ன பண்ணுவீங்க நீங்க அதுக்கு? பையன் இப்ப இந்த வருஷத்துல சொல்லுங்க. பர்த் சர்டிபிகேட்லாம் எடுத்துட்டு போயிட்டு கொடுப்போம் மாதாஜி. வெரி குட் வெரி குட். என்ன ஒரு ஸ்கூல்ல சேர்த்து போகும்போது நமக்கு என்ன வேணும்? அந்த குழந்தை இந்த நேரத்துல இந்த ஆஸ்பத்திரி பிறந்ததுன்னு அதுதான் பிரமாணங்கிறது. அதுதான் ஒரு சாட்சி. அந்த பர்த் சர்டிஃபிகேட் இருந்தாதான் பிறந்ததுக்கு சாட்சி. அந்த மாதிரி இப்ப நம்ம சொல்ற கருத்தெல்லாம் சொந்த கருத்தா இருக்கக்கூடாது. எந்த இடத்துல வருது எங்க வருதுன்னு சாஸ்திர மேற்கொள்ள தான் காட்டணும். இது எதுவும் இல்ல. சாஸ்திரம் சொன்னதை நம்ம ஏத்துக்கணும். ஏன் ஏத்துக்கணும் சொல்லுங்க? ஒரு குரு மூலியமா தான் மாதாஜி ஏத்துக்கணும். அப்பதான் மாதாஜி நமக்கு தெரியும். குரு மூலமா ஏத்துக்கணும். கரெக்ட். சாஸ்திரம் சொல்றது எப்படின்னா பகவானால் சொல்லப்பட்டது. அதுவும் இல்லது எப்படி தெரியுமா? ஒரு உதாரணம் தெரியுங்களா? இப்ப ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை என்ன பண்ணுது? அப்பா இவர்தான் உன்னுடைய அப்பா அப்படின்னு தாய் சொல்லிதானே தந்தைக்கு தெரியும். தாய் சொல்றத அந்த குழந்தை இவர்தான் என் அப்பான்னு ஏத்துக்குது. குழந்தைக்கு தெரியுமா? தெரியாது. அது போல சாஸ்திரம் சொல்றதை நம்ம ஏத்துதான் ஆகணும். எனது சாஸ்திரம் அது பகவானால் பேசப்பட்டது. அபௌவர்ஷியா பகவானால் பேசப்பட்ட வாக்கியம். அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? இப்போ என்னாச்சுன்னா ஒரு பிராமின் இது வந்து ஸ்ரீமத் பாகவத்துல 6வது காண்டம் அதுல வர்ற கதை. அஜாமிலன்னு சொல்லிட்டு ஒரு பிராமணன்னா எப்படி தெரியுமா இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும். பிராமணன் எப்படி இருக்கணும் சொல்லுங்க? பிராமணன் என்ன செய்யணும்? எப்படி இருக்கணும்? அவங்க நல்லா வேதம் படிச்சவங்களா இருப்பாங்க மாதாஜி. பிராமணனாக்கா படிச்சிருப்பாங்க. அவங்களுடைய டியூட்டி என்ன? பகவானுக்கு பூஜை பண்றதுதான் மாதாஜி அவங்களுடைய டியூட்டி ஃபுல்லாவே. வெரி குட் வெரி குட் மாதாஜி. வெரி குட் வெரி குட். அவங்க வந்து பகவானுக்கு சேவை செய்யணும். இதுதான் அவங்களோட டியூட்டியா இருக்கணும். பகவானை பத்தி எடுத்து அடுத்தவங்களுக்கு சொல்லணும். விக்கிரக ஆராதனை இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கணும். இந்த மாதிரி வந்த குடும்பத்துல வந்து பிறந்தவர் என்ன பண்ணாருன்னா அவரு பூஜைக்கு ஏதோ தேடத்துக்கு போறாரு. போகும்போது அது ஒரு கொஞ்சம் மறைவான ஒரு காட்டுப்பகுதி. காட்டுப்பகுதியில ஒரு பொதுமகள்னு சொன்னா விலை மாதுன்னு சொல்லலாம். அந்த வார்த்தையை சொல்றதை விட நம்ம ஒரு நல்லதா ஒரு வார்த்தை சொல்லலாம். பொதுவானவள். அந்த பொதுமகளோட இன்னொருத்த மோசமான இருக்கிறவன் 2 பேரும் என்ன பண்றாங்க? தவறா நடந்துக்கிறத பார்த்ததுமே இந்த அஜாமிலோட மனசு என்ன ஆகுது? கெட்டு போகுது. அவனுக்கும் அந்த மாதிரி ஈடுபடணும்னு ஆசை வந்துருது. ஆசை வந்ததும் அவன் என்ன பண்றான்? அந்த விலைமாது கூட சங்கம் வச்சுக்கிட்டு விலைமாது வீட்லயே போயிட்டு தங்கிடுறான். விலைமாது வீட்லயே தங்கிட்டு குடிக்கிறான். குடிக்கவே கூடாது அவங்கெல்லாம்.
அவங்க வந்து இந்த உலகத்துக்கு ஒரு முன்னோடியா இருக்கணும். பிராமணர்ஸ்னா அந்தணர்கள். அவர்கள வந்து நடமாடும் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்குது சாஸ்திரத்துல. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு பியூரிட்டியா இருக்கணும். பியூரிட்டியா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். பகவானுக்கு சேவை செய்யணும். அப்படிப்பட்ட குலத்துல வந்த அஜாமிலன் தாசி வீடே கெதியான்னு கிடக்குறாப்படி. கிடந்து கடைசியில தன்னுடைய 8வது மகனோ, சாரி 9வது மகனோ, அந்த குழந்தைக்கு என்ன செய்றாரு? நாராயணன் பேர் வச்சுக்கிறாரு. நாம வந்து பேர் வைக்கும்போது எப்பயுமே நம்ம வந்து இந்த காலத்துல உள்ள என்னாச்சுன்னா, நாய்க்கு வைக்கிற பேர குழந்தைகளுக்கும், குழந்தைகளுக்கு வைக்கிற பேரு நாய்களுக்கு வச்சு கூப்பிடுறாங்க. சின்ன குழந்தைய பப்பி பப்பின்னு கூப்பிடுறாங்க. நாய்க்கு பேத்தா வெளிய சொல்லவே கூடாது. சாமி பேர்ல வச்சு கூப்பிடுறாங்க. பார்த்தீங்கன்னா, உலகம் நாகரிக வாழ்க்கையெல்லாம் மாறிட்டு, சாஸ்திரத்த யார் பார்க்கிறா? யார் படிக்கிறா? தவறா இது பண்றாங்க. என்ன இருந்தாலும் அஜாமிலன் ஒரு பிராமணன் அல்லவா? அவன் அந்த குழந்தைக்கு நாராயணான்னு வைக்கிறான். நாராயணன் வைக்கும்போது, கடைசியில வாழ்ந்து முடிஞ்சு அந்திம நேரம் இறைவனுடைய அதாவது கடைசி காலகட்டம். அந்தே நாராயண ஸ்மிருதின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. அவர் இறக்கிற நேரத்துல என்ன பண்றாரு? தன்னுடைய குழந்தைய கூப்பிடுறாரு. நாராயணான்னு. ஆனா, அவரு நெறைய பாவம் பண்ணியிருக்கிறாரு. அப்ப அவருடைய முடிவு என்னவா இருக்கும்? சொல்லுங்க பார்க்கலாம். அவரு இறக்க போறாரு. இறக்கிற நேரத்துல பகவான கூப்பிட்டுருக்கிறாரு. ஆனா, அவர் நெறைய பாவம் செஞ்சிருக்கிறாரு. அதனால அவர வந்து யார் கூட்டிட்டு போவாங்கன்றீங்க? உங்களுடைய ஒரு சொந்த ஒரு நாலேட்ஜ்ல சொல்லுங்க. ஏது சொன்னாலும் தப்பு இல்ல. பரவால்ல. விஷ்ணு லோகத்துல இருந்து தான் மாதாஜி வந்து கூட்டிட்டு போறாங்க. எப்படி கூட்டிட்டு அங்கிருந்து விஷ்ணு கூட்டிட்டு போவாரு. ஆனா தூதர்கள் யார் கரெக்ட். நீங்க நாராயணன் சொல்றதுனால படிச்சதுனால சொன்னீங்க. விஷ்ணு தூதர்கள். எஸ், எஸ், எஸ் கரெக்ட். விஷ்ணு தூதர்கள் வந்தாங்க. எதனால வந்தாங்க? அவர் நாராயணன்றது அழைச்சது. சொன்னதுனால. வெரி குட், வெரி குட். ஆனா யார் வரணும்? அவர் செஞ்ச பாவத்துக்கு, அவர் அந்த ஒரு நல்ல குலத்துல பிறந்து, வேசி வீட்லயே கெதியா இருந்து, குடிக்கிறது, சீட்டாடுறது, தவறான வழியில பொருள் சேர்த்து தவறான வழியில நடக்கிறது. இதுக்கான என்ன பண்ணுவாங்க? யார் வந்தாங்க? அவர கூட்டி போறதுக்கான யார் வந்தாங்க? யம தூதர்களும் யமதூதர்களுக்கு வந்தாங்க. பதிலா விஷ்ணு ஆ தூதர்கள் வந்தாங்க. யமதூதர்கள் வந்தாங்க. யமதூதர்கள் வந்ததுமே, அந்த இடத்துல உயிர புடிச்சு இழுக்க போறாங்க. அப்படியே டக்குன்னு உடனே, அதுக்கு முன்னாடி டக்குன்னு அப்படியே சொல்லலாம். என்ன சொல்றது? எது முந்துன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு கேள்வி கேட்கிற மாரி. ஓ கோழி முந்துச்சா? முட்டை முந்துச்சா? முட்டை முன்னாடி வந்துச்சா? கோழி முன்னாடி வந்துச்சா? அப்படின்னு சொல்லாத மாரி, தடான்னு 2 பேரும் வராங்க. அதுக்குள்ள இவங்க வந்து உயிர் எடுக்க போறாங்க அந்த அதுக்குள்ள என்ன சொல்றாங்க? விஷ்ணு தூதர்கள் தடுத்து நிறுத்திடுறாங்க. நீங்க அவரோட இத எடுத்துட்டு போ முடியாது. உடனே என்ன செய்றாங்க? யமதூதர்கள் வந்து மறைஞ்சு யமன் கிட்ட போயிடுறாங்க. யமன் கிட்ட போயிட்டு சொல்றாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருடைய யமன் தான் அவங்களுக்கு தலைவர். யமன விட வேற யாரும் இல்லன்னு அவிங்க நெனச்சுட்டு இருக்கிறாங்க. என்னப்பா! நம்மளுடைய யம தர்மராஜரோட வேற யார் இருப்பாங்க? அவருடைய கட்டுல அந்த அஜாமினோட உயிர எடுக்கணும். ஆனா, விஷ்ணு தூதர்கள் வந்து தடுக்குறாங்களே! இது நியாயமா? அப்படின்னு ஒரு கேள்வி வந்து, நம்ம யமதர்மராஜாவோட மேல இன்னொருவர் இருக்கிறாரா? அப்படின்னு போய் யமதர்மராஜாட்ட சொல்றாங்க. இந்த மாரி வந்து 4 பேர் வந்தாங்க. அவைங்க பார்க்கறதுக்கு இவ்வளோ ஜொலி ஜொலின்னு அப்படி இருந்தாங்க. 4 கரங்களோட இருந்தாங்க. வந்து எங்கள வந்து நீங்க டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அவங்க இது பண்ணிட்டாங்க. எங்கள தடுத்துட்டாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்ன்னு கேட்கறாங்க. அதுக்கு சொல்றாரு யமதர்மராஜா. அப்பதான் ஒரு நம்மளுடைய முடிவான சமய கோட்பாடு எது? அப்படின்னு ஒரு கேள்வி வருது பாகவதத்துல முதல் அத்தியாயத்துல. என்ன நம்மளுடைய சமய கோட்பாடுனா, பகவான நினைக்கணும். எப்பயும் மறக்கக்கூடாது. அவரு வந்து நாராயணான்னு சொல்லிட்டாரு பகவானோட நாமத்த அப்படின்னு சொல்றாரு. அது இன்னும் கதை போனா பெருசா போகும். நம்ம இங்க வந்துரலாம் நம்மளுடைய சாப்டருக்கு. இப்ப இந்த இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப நம்மலாம் நெறைய பாவம் செய்யலாம். கடைசி வரைக்கும் செஞ்சுட்டு, நம்ம பகவானோட நாமம் கூப்பிட்டுட்டா, நம்மளையும் வந்து பகவான் கூட்டிட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? என்ன சொல்றீங்க? பதில் சொல்லுங்க. மாதாஜி நாம நினைக்கணுமே முதல்ல அந்த நேரத்துல உயிர் கரெக்ட். போகும்போது. மாதாஜி நினைக்கணும். நேத்து கூட சொன்னாங்க, ம். எப்படியோ தேள் கடிக்கிற மாதிரி வலி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வலியில நம்ம 5000 பகவானை தேள். நினைக்கணுமே முதல்ல. 5000 தேள் ஒரு சேர கொட்டுவது போல் இருக்கும். ஒரே நேரத்துல என்ன ஒரு டைம் தேள் கொட்டிருக்கு சின்ன வயசுல 6வது இப்ப படிக்கும்போது. தப்பு செஞ்சா நாம எப்படி அவர் பகவானை நினைக்க முடியும்? நமக்கு அந்த ஞாபகம் வராது இல்லைங்க வழியில. கரெக்ட். ஆமா. இல்ல நம்ம பக்தர்களா இருக்கும்போது தானா பகவான் அதான் சொன்னேன் சைத்திய குருவா இருந்தா உள்ள இருந்து பகவானே நமக்கு வழி காட்டுவாரு. நான் என்ன கேள்வி கேட்டேன்? நான் குமார் பிரபு வந்துட்டீங்களா? எங்க வரலையோன்னு நெனச்சேன். இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, நாம இப்ப அஜாமிலன் பண்ண மாரி நாம கூட ஏதோ சின்ன சின்ன பொய்யி,
சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அதெல்லாம் செய்யறதுனால இப்ப நம்ம கடைசி நேரத்துல பகவான் பேரை சொன்னா சரியாயிடுமா? இதுதான் நான் கேக்குறேன். சரியாகாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அந்த சரியாவா? நேரத்துல நம்ம பகவானை நம்ம நினைக்க முடியாது. நினைக்கிறதுக்கு பிராக்டிஸ் வேணும். நம்ம பக்தியில இருந்து பகவானையே நினைச்சிட்டு நாமஸ்மரணத்துல இருக்கும்போது அந்த தேன் கொட்டுற நேரத்துல நமக்கு அந்த பெயின்ல கூட நம்ம மறந்தா பகவான் நம்மள நினைக்கிறாரு. பகவான் நம்மள நினைக்கும் போது நமக்கு அந்த நாமத்தை சொல்றதுக்கு நமக்கு அறிவை கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அதுக்குதான் சொல்லியிருக்காங்க மாதாஜி, துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணை ஆவர் என்று. துணை ஆவார் என்று ஆணைக்கு நீ அருள் செய்தமையால் மெய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேது நான் உன்னை நினைக்க மாட்டேன், இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. அதனால இப்போல இருந்து நம்ம சொன்னோம்னா அந்த நேரத்துல கடவுள் காப்பாத்துவாரு. இது யாரு? பெரியாழ்வார் பாசுரம். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணை ஆவார் உண்டோ, ஏப்பேதேன்னு வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அருமையா அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானேங்கிறார். பள்ளியானேன்னு அருமையா வந்து ஆழ்வார் சொல்றார். பெரியாழ்வாருடைய பாசுரம் இது. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்னு அவர் சொல்லி வச்சிடறாரு. குலசேகர ஆழ்வார் கூட என்ன சொல்றாரு? அவரு சொல்றாரு, குலசேகர ஆழ்வார் என்ன சொல்றாரு? இப்போ உடம்பு எனக்கு உன்னை வந்து பகவானே உன்னை நினைக்கக்கூடிய ஒரு ஸ்திதியில என் உடம்பு இருக்குது. இப்ப நல்லா தெம்பா இருக்கிற, இப்ப என்ன கூட்டிட்டு போயிடு. அப்ப என்ன அவரும் அதே மாதிரி சொல்றாரு. ஆனா நம்ம என்ன பண்ணலாம்? இப்ப நான் கேட்ட அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அது வந்து தப்பு. நாம என்ன தவறு செஞ்சாலும் கடைசியில பகவான் பேரை சொல்லிட்டா சரியான தப்பு. அதாவது இது வந்து பகவானின் நாம ஜபத்திற்கு எதிரான 10 குற்றங்கள் இருக்குது. அதுல ஒரு குற்றம், இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை வந்து நமக்கு வந்துட்டு பரிகாரமா நினைக்க கூடாது. நான் இந்த பாவம் செஞ்சுட்டேன், இது பரிகாரம், அது தவறு. என்ன செஞ்ச அஜாமிலன் வாழ்க்கை பூரா தன் மகனை மேக்சிமம் நாராயணா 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 கூப்பிட்டுக்கிறா. அப்படியே நான் இத்தனை காலம் பகவானே, நான் இத்தனை காலம் நான் தவறு செஞ்சுட்டேன், இந்த தவறுக்கு நான் உன்னை கூப்பிடல குற்றமர ஜெபித்தான். அந்த நேரத்துல குற்றமர அவன் வந்துட்டு அஜாமிலன் சொன்னதுனால அவனுக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஒரு விஷ்ணுதூதர்கள் வந்தார். ஓகேங்களா? நாம வந்து குற்றமர செய்யணும். சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர்கிட்ட அவரோட பசங்க 8 பேர் இருந்தா கூட அந்த கடைசியா பிறந்த நாராயணன் தான் அவர் மேல பாசம் அதிகமா வச்சிருந்தாரு. அதனால வந்து அவர் இறக்கும் போது அவர் அந்த நாமத்தை சொல்லி கூப்பிட்டுட்டாரு. நாம அதே மாதிரி கடவுளோட பகவானோட நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா கடைசியில நம்ம வாயிலையும் ஆட்டோமேட்டிக்கா பகவானோட நாமம் வந்துடும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவரை நினைப்போம், நம்ம இறக்கும் போது அவரை நினைக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபு. மாதாஜி பிரபு இங்க இருக்க மணி யாரும் கவலைப்பட வேணாம். ஏன் சொல்லுங்க, நம்மள இப்ப பக்தர்களாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா பக்தர்கள் ஆயிட்டோம் வச்சுக்கோங்க. நாம இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நீங்க சொல்லி பாருங்க, 64 ஜபம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம தூங்கிட்ட கூட மாதாஜி சப்கான்சியஸ் மைண்ட், அதாவது உள் மனது, ஆழ் மனது, நமக்கெல்லாம் கனவு வரலைங்களா? ரொம்ப டீப்பா நினைக்கிற கனவு நைட்ல வருது. அந்த மாதிரி பகவானுடைய நாமத்தை சொல்ல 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 நீங்க தூங்குங்க. நாம தூங்கிட்டா கூட சரி, நம்ம உயிர் போகும்போது சரி, நம்மளுடைய உள் மனம், ஆழ் மனதின் அற்புத சக்தி, அந்த ஆழ் மனது பகவானோட நாமத்தை சொல்லுது. நாம பகவான் கிட்ட 100% போவோம். கவலையே படாதீங்க. நம்பிக்கை, பகவான் கண்டிப்பா உங்களை கூப்பிடுவாரு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ஹரிநாமம் குற்றமில்லாத சொல்லணும். அதுதான். ஓகேங்களா? இப்போ அதாவது அதை நிஷ்பலப்படுத்துவதற்காக அஜாமிலன் சொல்லல, குற்றமர ஜபிக்கணும். இதுதான் நான் சொல்ல வேண்டியது. இதுல சொல்ல வேண்டிய கருத்து, குற்றமில்லாத நம்ம பகவானோட நாம ஜபத்தை சொல்லணும். இந்த முதல் பாடத்தோட ஒரு கண்டனுக்கு ஒரு கதை. இனி ஒரு பாடத்துக்கு நான் உங்களுக்கு வந்து நம்மளுடைய பாகவதத்துல இருக்கிற கதையை சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பாடத்துக்கு போலாங்களா? எங்க விட்டோம் போன கிளாஸ்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. அதே சுத்தம் பத்தி எல்லாம் பேசணும் மாதாஜி. கிச்சன்ல சுத்தமா இருக்கணும். தூய்மை சுத்தம், உட்புற சுத்தம், வெளிப்புற சுத்தம். 3வது பாடம். மூணாவது பாடத்துக்கு வர மாதாஜி. 3வது பாடத்துக்கு அப்பதான் நம்ம 3வது பாடத்தை முடிச்சோம். வைஷ்ணவ ஆச்சாரம் எல்லாம் பார்த்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. யாருக்காச்சும் திரும்ப ரீகேப் பண்ணணுமா? ஆரம்பிங்க பிரபு. புதுசா வந்தவங்களை கேக்குறேன். பண்ணிடலாமா ரீகேப்? ஒரு லைன் லைனா பாத்துடலாங்களா? ஓகே மாதாஜி.
அப்படியே முக்கியமானதை பார்த்தலாம், ஏன்னா அவங்களுக்காக பார்த்தலாம். ஓகே. வைஷ்ணவ கலாச்சாரம். கலாச்சாரங்கிறது வந்து நம்மளுடைய ஒரு நியமங்களுக்கு உட்பட்டது. இப்படிதான் செய்யணும், இது செய்யணும் அப்படின்னு இருக்குது. அதுதான் கலாச்சாரம். இப்ப நம்மளுடைய கலாச்சாரம் சேலை கட்டுறது தான் நம்மளுடைய கலாச்சாரம். நம்ம கலாச்சாரம்லாம் மாறி போச்சு, வேற வேற ட்ரெஸ் பண்றோம். கலாச்சாரம் நம்மளுடைய திருமணத்துல கலாச்சாரம் தாய் மாமனுக்குன்னு நம்ம வந்து ஒரு சில உரிமை வச்சிருக்கிறோம், அது அவங்க தான் செய்யணும். இதெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரம். பக்தி பண்றது நம்மளுடைய கலாச்சாரம். பக்தியிலே இருக்கிறது. பகவான் எல்லாம் உலகத்துல எத்தனையோ நாடு இருந்தா கூட அவதாரம் பண்ண புண்ணிய பூமி நமது பாரத பூமி. அதுல வந்து நம்ம பிறந்திருக்கிறோம். சாஸ்திர சொல்லத நடந்துக்கணும். அது வந்து நம்ம பக்தி செய்யறோம். பக்தி செய்யும் போது வந்து ஏற்றுக்கொள்ளும் ஆவல். இப்ப உங்களுக்கு எல்லாமே அந்த ஏற்றுக்கிற ஆவலுக்கு தான் அதனால வந்திருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுல உட்காந்து கிளாஸ் போங்கன்னா நியம விதிகள் இதுல வந்து ஆக்கிரக அக்ரக இதுதான் இதுல முக்கியமான ஒரு வார்த்தை. நீங்க படிச்சீங்கன்னா, பக்தி சாஸ்திரி படிச்சீங்கன்னா இதுல ஒரு ஸ்லோகம் வருது உபதேசாமிர்தத்துல, அருமையா அதை கத்துக்குவீங்க. அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். இது வந்து தெரிஞ்சுக்கங்க. ஏற்றுக்கொள்ளும் ஆவல். அக்ரகன ஏற்க தவறியது. நாம இத்தனை நாள் இதை ஏற்க தவறிட்டோம். இப்ப இது கொண்டாடி தான் நமக்கு தெரியுது இதுல இருக்கிற ஒரு ருசி. வைஷ்ணவ பண்பாடு அது எப்படி வந்துட்டு நம்ம ஒருத்தட்ட அணுகணும். மாதாஜி படிங்க மாதாஜி. ததாபி பக்த ஸ்வபாவகா மரியாதா ரக்ஷனா. அதை படிங்க மாதாஜி. மூணையுமே படிச்சிருங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. வைஷ்ணவ பண்பாட்டின் பயன்பாட்டுக்கு பொருத்தமான அணுகுமுறை. ததாபி பக்த ஸ்வபாவ மரியாதா ரக்ஷண மரியாதா பாலன ஹய சாதுர பூஷண. வைஷ்ணவ நெறிமுறைகளை கடைபிடிப்பதும் பாதுகாப்பதும் ஒரு பக்தரின் பண்பு. வைஷ்ணவ ஆச்சாரத்தை பேணுவது ஒரு பக்தனுக்கு ஆபரணம். மரியாதா லங்கனே லோக கரே உபஹாச இஹலோக பரலோக துய் ஹய நாச. ஒருவர் ஆச்சார விதிகளை மீறினால் மக்கள் அவரை கேலி செய்வார்கள். அதனால் அவர் இம்மையிலும் மறுமையிலும் தோல்வி அடைவார். மரியாதா ராக்கிலே துஷ்ட கைலே மோர மன. ஆச்சாரத்தை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் என் மனதை திருப்திப்படுத்தினீர்கள். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியிடம் கூறினார். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் அந்திய லீலா. அவர்களின் நடத்தையை பார்த்தாவது சமுதாயம் பயனடையும். எனவே தற்போதைய தருணத்தில் சில சிறந்த மனிதர்கள் இருப்பது மிகவும் அவசியமானதாகும். யத்யத் ஆச்சரதி ஸ்ரேயான். எனவே சில சிறந்த மனிதர்கள், கிருஷ்ண உணர்வுள்ள மனிதர்கள், அவர்களின் குணாதிசயங்கள், நடத்தைகள், வாழ்க்கையின் லட்சிய நோக்கம் ஆகியவற்றை உருவாக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். எனவே கிருஷ்ண உணர்வை தீவிரமாக எடுத்துக்கொண்டவர்கள் அவர்கள் சிறந்த மனிதர்களாக இருக்க வேண்டும். அவர்களின் நடத்தையை பார்த்தாவது சமுதாயம் பயனடையும். சைத்தன்ய மகாபிரபு நமக்கு ஆப்பனி ஆச்சரி பிரபு ஜிவேரி சிக்ஷாய என்று கற்பித்தார். நீங்கள் ஒரு சிறந்த மனிதராக நடந்து கொள்ளாவிட்டால் உங்களால் பிரசங்கம் செய்ய முடியாது. உங்கள் பிரசங்கம் வெற்றி அடையாது. ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பிருந்தாவனம். இப்போ இந்த வைஷ்ணவ பண்பாட்டுக்கு பொருத்தமான அணுகுமுறையை பத்தி கொடுத்துருக்குது. இந்த வைஷ்ணவ நெறிமுறைகளை படிக்க போறோம், பார்க்க போறோம். பார்த்தோம் இந்த சாமி எப்படி பண்ணணும், பூஜை எப்படி செய்யணும், மற்றவங்களை எப்படி வீட்டுக்கு வர விருந்தினர்களை எப்படி உபசரிக்கணும், இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி அணுகணும்னா, இது நமக்கு எப்படின்னா, நமக்கு இது ஒரு ஆபரணம் மாதிரி, இது ஒரு நம்ம அணிஞ்சுக்கிற ஆபரணம் மாதிரி. இப்போ ரெகுலரா ஒருத்தர் அந்த மாதிரி நம்ம வந்து கண்டிப்பா இது வந்து நம்ம கடைபிடிக்கணும். இந்த ஆச்சார விதிகளை மீறி நம்ம மக்கள் கேலி செய்வார்கள். இப்போ இதுக்கு உதாரணம் யாரு? ஆச்சாரமா வாழ வேண்டிய அஜாமின் வாழவே இல்லை. அதை ஒரு கேள்விதான் செய்வாங்க. ஒரு அப்ப பேசியிருப்பாங்க எல்லாருமே, இந்த மாதிரி ஒரு குணத்துல பிறந்து இப்படி செய்யறாங்களேன்னு. அதனால இம்மையிலையும் மறுமையும் தோல்வி அடையாது. அதே மாதிரி ஆச்சாரத்தை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சனாதன கோஸ்வாமி, விருந்தாவனத்துல 6 கோஸ்வாமி இருக்கிறாங்க. அவர்ல வந்து ஒருத்தர் சனாதன கோஸ்வாமி. அவர்கிட்ட சொல்றாரு, ஆச்சாரத்தை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் என் மனதை திருப்திப்படுத்தினீர்கள். நாம கூட என்ன பண்ணணும், ஒருத்தரும் நம்ம ஆச்சாரத்தை கடைபிடிக்க ஆரம்பிக்கலாம். கடைபிடிக்கணும், நல்லது. அதாவது அவர்கள் நடத்தையை பார்த்தாவது சமுதாயம் பயனடையும். இப்ப நம்ம எப்படி நடந்துக்கணும் அதை பார்த்து கண்டிப்பா ஒருத்தரை பார்த்து ஒருத்தராச்சும்
நெக்ஸ்ட் பயனடைவாங்க. பகவத்கீதையில பகவான் சொல்றாரு ஏத் ஆத்திரதே சிஸ்டேஸ், அதாவது பெரிய மனிதர்கள் எதை கடைபிடிக்கிறார்களோ அதையே பின்னாடி வர்றவங்க கடைபிடிப்பாங்க. முக்கியமா குடும்பத்துல பாருங்க, அப்பா எப்படி இருக்கிறாங்களோ அதை வந்து பசங்க, அவரை குடும்பத்துல ஒரு குடும்ப தலைவர், நாட்டின் தலைவர், பள்ளிக்கூடத்துக்கு போனா வகுப்பு ஆசிரியர், இப்போ ஒருத்தர் முக்கியமானவங்க, இப்போ ஒரு அரசியல்வாதி முக்கியமானவங்க, ஒருத்தருக்கு ஒரு ஒரு என்ன ஒரு நடிகையை பிடிக்குதா, அந்த அம்மா இப்படி செய்யல, இந்த மாதிரி ஒரு சேரீ கட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நாம கட்டணும். ஓ கிரிக்கெட் வீரர் அவர் இப்படி இந்த மாதிரி பண்றாரு, நாம பண்ணணும். யாராருக்கு பாருங்க, யாராருக்கு ரொம்ப பிடிக்குதோ அவங்க பண்ணதை நீங்க பண்ணுவாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும், வைஷ்ணவ கலாச்சாரத்தை நம்ம கடைபிடிக்கணும். நம்மளை பார்த்து அவங்க கத்துக்குவாங்க. இப்ப நீங்க திலக்கு வச்சுட்டு புதுசா ஒரு 4 பேர் ரோட்ல போறாங்க, ஒரு 4 லேடிஸ் என்ன பண்றாங்க, சேலை கட்டிட்டு போறாங்க, இன்னொருத்தர் வந்துட்டு ஒரு சுடிதார் போட்டு போறாங்க, இன்னொரு அம்மா ஒரு மினி ஸ்கர்ட் போட்டுட்டு போறாங்க. இந்த சேலை கட்டிட்டு போறோமா ஒரு தலையில பூ வச்சு நெத்தியில பொட்டு வச்சு சேலை கட்டி போறாங்க. இன்னொருத்தர் கூட இன்னும் தலையில பொட்டு வச்சு பூ வச்சு இந்த திலக்கு வச்சுட்டு போறாங்க. இப்ப இந்த 4 பேர் போகும்போது ஒருத்தர் பார்க்கும்போது மனிதர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு சொல்லுங்க. இந்த திலக்கு வச்சு சேலை கட்டி அந்த ஒரு சேலை ஒரு பக்தருடைய பண்பு, அதோட போகும்போது அவங்களை கண்டதுமே மனிதர்களுக்கு வந்து கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். சரிங்களா? அந்த ஒரு சுடிதார் அவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்க, ஒரு மினி ஸ்கர்ட் போட்டுப்பாங்க பாருங்க, என்ன பாக்குற பார்வை ஒரு மாதிரி இருக்கு, பார்ப்பாங்க தெரியாது, அவங்க பாக்குற பார்வை. ஒருத்தருமே என்ன தெரியுங்களா நினைக்கிறாங்க, தன்னுடைய வீட்டில் இருக்கிற பெண்களை தான் எல்லாருமே, அது ஒரு சமூக பார்வை, சமூகத்தில் இருக்கவங்க எல்லாமே பார்ப்பாங்க. நாம என்ன பண்ணணும், இந்த வைஷ்ணவ நம்ம அடுத்தவங்க பார்க்கும்போதே நம்மள அவங்க அடுத்தவங்க பின்பற்றணும். அதுதான் நமக்கு, இல்லைன்னாலும் கையெடுத்து கும்பிட்ற மாதிரி தோணணும். இதுதான் வைஷ்ணவ பண்பாட்டின் முக்கியமானது. பிரபுபாத சொல்லி கொடுத்துருக்கிறது சாரி கட்டணும். பாருங்க, பெண்களுக்கு திலக்கு வைக்கக்கூடிய ஒரு உரிமையை, இந்த ஒரு இதை வந்து பிரபுபாத கருணையால் நமக்கு கிடைச்சிருக்குது. திலக்கு வச்சுக்கலான்னுட்டு 12 இடத்துலையுமே பகவானுடைய நாமா சொல்லி வச்சுக்கலாம்னு சொல்லி பிரபுபாத நமக்கு கொடுத்துருக்கிறாரு கருணையா. ஓகேங்களா? அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, ஆபனி ஆச்சாரி பிரபு ஜீவேரி சிக்ஷையா அப்படின்னா எப்படி, நாம கரெக்டா ஒழுங்கா இல்லைன்னா நம்மளால பிரசங்கம் பண்ண முடியாது. நீங்க எல்லாமே உட்காந்துருக்கீங்க, நாளைக்கு நீங்க எல்லாமே பிரசங்கம் பண்ணணும் கண்டிப்பா. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, நமக்கு வீட்டுல அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு சொல்றீங்க, நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம பேச்சு கேட்கறதுக்கு ஒருத்தர் வச்சு இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்லலாம். இப்படிதான் பிரச்சாரம் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? கண்டிப்பா. இப்ப நான்லாம் முதல்ல உங்களை மாதிரி ஆரம்பிச்சும் போது போய் கிளாஸ் போவேன், போயிட்டு உடனே வீட்டுக்கு வருவேன். எங்க வீட்டுக்கெல்லாம் ஜாஸ்தி பேச மாட்டாரு, ஆனா பேசுறா கேட்டுட்டு இருப்பாரு. நான் சொல்லுவேன், கேட்டுட்டு இஷ்டம் போயிடுவேன். நான் என்ன பண்ணுவேன், எனக்கு நான் நினைச்சு சொல்லி கொடுத்த கிளாஸ் திரும்ப சொல்லுவேன், இதை சொன்னாங்கன்னுட்டு. அது திரும்ப நம்ம மனசுல நல்லா பதியும். நீங்க கண்டிப்பா இப்ப இருந்தே நீங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஒருத்தருமே உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இப்ப ரெண்டாவது பாடத்துல முறையான இடங்கள் வைஷ்ணவ ஆச்சாரம். எங்கெங்க வைஷ்ணவ ஆச்சாரம் பார்த்தோம், கோயில்ல சரணாமிரதம், ஆரத்தி, நடனம், அப்புறம் விசாரிக்கிறது, விருந்தினர்களை வரவேற்பது, இதுல வந்து வைஷ்ணவ பண்பாடு. ஓகேங்களா? இதுல செல்லகுமார் பிரபு படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. செல்லகுமார் படிக்கிறீங்களா? இருக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருன்னா படிக்கலாம், படிங்க மாதாஜி. படிக்கிட்டீங்களா? இப்ப வந்து கோயிலுக்கு போனா எப்படி வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். படிங்க பிரபுதா. வணங்குதல், பிரணாமம் பண்றதுடைய வகைகள் படிங்க. உபயஸ்து சமம் புண்ணியம் பாவ கிராக் அஷ்டாங்க பிரணாமம், தண்டவாத் பிரணாமம், கைகள், கால்கள், முழங்கால், மார்பு, தலை, கண்கள், மனம் மற்றும் வார்த்தைகள். பிரபு பிரணாமாக்களின் வகைகள். பஞ்சாங்க பிரணாமா, கைகள், முழங்கால், தலை, மனம் மற்றும் வார்த்தைகள். பிரணாமா முத்ரா. அடுத்தது
கொஞ்சம் மேல ஏத்தணும் மாதாஜி. சொல்லிடுறேன் பிரபு. அப்புறம் படிப்பீங்க பிரபு, நான் விளக்கிறேன். அதாவது இப்ப பிரபுஜி என்ன பண்ணணும், தண்டவத்து பண்ணணும். தண்டவத்துனா தண்டனாவே குச்சி இல்லாட்டி தடி அந்த மாதிரி நீட்டமா விழுந்துடணும். பெண்கள் வந்து பஞ்சாங்கம், பஞ்சன்னா 5 அங்கங்கள் தான் பெண்களுக்கு கீழே போடணும். எது? கை, முழங்கால், தலை, மனம் மற்றும் வார்த்தை. இதனாலதான் பெண்கள் வந்து பண்ணணும். நம்ம முத்துறாங்கன்னு கை 2 குவிச்சு நாம சாமி கும்பிடுறது. ஓகேங்களா? அப்படி கும்பிடும்போது நாம அப்படி சாமி கும்பிடும்போது என்னென்ன பண்ணணும், எதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இத 3ல பாத்துக்கலாம். படிங்க பிரபு. வணக்கங்களை சமர்ப்பிக்கும் போது தவிர்க்க வேண்டிய மீறல்கள். இறைவன் ஓய்வெடுக்கும் போது மாறிடுச்சு. இறைவன் ஓய்வெடுக்கும் போது வணக்கம் செலுத்த வேண்டாம். இறைவன் ஓய்வெடுக்கும் போது குளிக்கும் போதோ தரிசனம் செய்வது அவருக்கு இடையூறு செய்யக்கூடாது என்று சாஸ்திரிகள் விதிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக சொன்னால் இந்த நேரங்களில் இறைவனை சுற்றி வரக்கூடாது. மாதாஜி, அப்ப கோயில் சாத்தி போது நம்ம கோயில் சுத்தக்கூடாதுங்களா? ஆமா, சாமி அங்க ரெஸ்ட் இருக்குது. சொல்ல விளக்கறேன், நீங்க படிங்க. தெய்வங்கள் அல்லது ஆன்மீக குரு போன்றவர்கள் உறங்கும் போதோ அல்லது உணவு உண்ணும் போதோ அவர்களுக்கு வணக்கம் செலுத்தக்கூடாது. இல்லையெனில் ஒருவர் முதலில் ஸ்ரீ ஹரிக்கும் பிறகு தனது ஆன்மீக குருவுக்கும் பிறகு மற்ற உயர் அதிகாரிகளுக்கும் வணக்கம் செலுத்த வேண்டும். நாரத பஞ்சாத்திரம். ஒரே ஒரு கையால் வணங்குதல், ஒரு கையால் மட்டும் வணக்கம் செலுத்துவது குற்றமாகும். அதாவது ஒரு கையை தலைக்கு முன்னால் நீட்டி மற்றொன்று தரையில் இருந்து ஒரு மணிப்பை அல்லது பிற புனித பொருட்களை வைத்திருக்கும் போது வணக்கம் சொல்வதற்கு முன் நீங்கள் வைத்திருக்கும் எதையும் கீழே வைக்கவும். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இப்போ நாம சாமி வணக்கங்கள்னா பிரணாமம், சாமி கும்பிடுறோம் இல்லைங்களா? கும்பிடும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, இறைவன் ஓய்வு எடுக்கும் போது இதை ஆல்ரெடி நான் கிளாஸ் சொன்னோம். இப்ப நம்ம ஊருக்கு போறோம், திடீர்னு 1 மணிக்கு ட்ரெயின் புக் பண்ணிக்கிறோம். வீட்டுல இருந்து 12 மணிக்கு கிளம்பணும்னு வச்சுங்க. 12 மணி நேரத்துக்கு நம்ம போற வழி நம்ம எல்லாருமே செய்யற தவறு இது என்னன்னா, 12 மணி 1 மணிக்கு நம்ம ஊருக்கு போகும்போது வழியில பாக்குற கோயிலுக்கு முன்னாடி விழுந்து கீழே கும்பிட்டு போறோம். சாமி நான் போறேன், நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வரணும். அது வந்து நீங்க கும்பிடணும். பட் அங்க போய் கீழே விழுந்து கும்பிடக்கூடாது. கீழே விழுந்து கும்பிடும்போது அங்க சாமி எந்திரிக்கிறாரு, நீங்க கூப்பிடுங்க. இப்ப நீங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றீங்கல்ல, ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் பக்கத்துல வந்துடுறாரு. ராமா அப்படிங்கும்போது ராமா பக்கத்துல இருக்கிறாரு. நீங்க அதை என்னைக்குமே மறக்காதீங்க. இப்ப நம்ம அம்மா அப்பா இருக்கிறோம், குழந்தை வந்து அம்மான்னு கூப்பிடும்போது அம்மா என்ன பண்ற அப்படி என்னன்னு கேட்கற, அப்படி பக்கத்துல போற, அப்படி அப்பாவும் அதான் செய்யறாங்க. நம்மளாம் பகவானோட குழந்தைகள். பகவான் சொல்றாரு, அகம் பீஜ பிரதாபிதான்னு, நான் தான் உங்க எல்லாருக்குமே தந்தை, விதையளிக்கும் தந்தைங்கிறாரு. பகவான் வந்து கேட்பாரு, எழுந்திருக்கிறாரு. அந்த மாதிரி தொந்தரவு பண்ணக்கூடாது. நாம அப்படியே மனசு நினைச்சிட்டு போயிடலாம், சாமி தப்பான்னு. கீழே வந்து சாமி கூப்பிட்டீங்கன்னா அவரை தொந்தரவு பண்ற மாதிரி. அதே மாதிரி அவங்க வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போது போறோம், அப்பயும் நம்ம இது பண்ணக்கூடாது, சுத்தி வரக்கூடாது. முதல்ல நம்ம அதே மாதிரி கோயில்ல பகவானுக்கு முன்னாடி வேறவங்களுக்கு நம்ம வணக்கம் சொல்லக்கூடாது, வேற காலில் விடக்கூடாது. பகவானுக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்ம மரியாதை கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு கை போயிட்டே இருப்போம், ஒரு கையில அப்படி ஒரு சல்யூட், 2 வீலர்ல போவோம், சைக்கிள்ல போறோம், கார்ல போறோம், அப்படிலாம் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு மரியாதை கிடையாது. புரிச்சுங்களா? இதுதான் இதுல சொல்ல வர கருத்து. அடுத்து ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி சொல்லிடலாம். உடலின் மேல் இந்த படிங்க உடலின் மேல் பகுதியில் படிங்க. உடலில் மேல் பகுதியில் ஆடைகளை அணிவது. உடலில் மேல் பகுதியை ஆடைகள் அணிந்து கொண்டு தெய்வத்திற்கு மரியாதை மற்றும் வணக்கங்கள் செலுத்தும் எவரும் 7 பிறவிகளுக்கு குஷ்டரோகியாக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி புரிய மாட்டேங்குது, என்ன மாதாஜி? அது என்னன்னா, ஓகே நீங்க புரியாத இருக்கலாம். அதாவது ஆண்கள் குருவாயூர் கோயிலுக்கு போறீங்கல்ல, பாருங்க கண்டிஷனா அங்க ரூல்ஸ், சட்டம் மேல போடக்கூடாது. ஆண்கள்
ஓ ஆ ஆ. மண்டல் சட்டையே குருவா இல்லை. இதுதான் கரெக்டான ஒழுக்கம் விதிமுறை. சரிங்களா? இப்ப ஐயப்பமலைக்கு மாலை போட்டு போறாங்க, சட்டை போட்டு போறாங்களா மேல? ஓ ஆமா ஆமா, கேரளா சைடு அப்படிதான் இருக்கும் மாதாஜி. ஆனா நமக்கு அப்படி இல்ல இங்க. அதான் இல்ல இல்ல எனக்கு புரியுது. அப்படின்னும்போது நம்ம வந்து கோயில்ல வந்து இது வந்து மேக்சிமம் கோயில்ல பின்பற்ற வேண்டிய விதி பின்பற்றுறாங்க. நம்ம வந்து பூஜை பண்ணும்போது மேக்சிமம் சாமிக்கு பூஜை பண்றோம்னு வச்சுக்கோங்க, அப்பெல்லாம் மேல ட்ரெஸ் போடக்கூடாது பிரபு. ஒரு துண்டு மேல, ஒரு துண்டு, ஒரு இடுப்புல கச்சை இருக்கணும், ஒரு துண்டு இருக்கணும். பூஜை பண்றோம் பாருங்க, பூஜாரி எப்படி இருக்கிறாங்க நம்ம இதுல பூஜாரி ஆமா மேல ஆமா, சட்டை. வேஷ்டி தான் மேல சுத்தி இருப்பாங்க மாதாஜி. ஆமா ரைட். அதே மாதிரி மேக்சிமம் குருவாயூர் கோயில் இருக்கிறதான் பிரபு எல்லாரும் சட்டை போடக்கூடாது. சைத்தன்ய சரிதாமிரதம் அந்தியில பாருங்க 12.37 சொல்லப்பட்டிருக்கு. இது மேக்சிமம் இது ஆண்களுக்கு தான். ஓகேங்களா? சரிங்க. இந்த விதி வந்து பாருங்க, இந்த விதி புரிஞ்சுதுங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. இந்த விதி தென்னிந்தியாவில் இன்றும் பல கோயில்களில் கடைபிடிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த விதி வட இந்தியாவில் கண்டிப்பாக பின்பற்றுவதாக தெரியவில்லை. நம்ம தென்னிந்தியாவில் இங்கதான் தமிழ்நாட்டுலதான் தமிழ்நாடு, கேரளா, அதுலயும் கேரளா, தமிழ்நாடு இங்கெல்லாம் பின்பற்றுறாங்க. சட்டை கழட்டிட்டு போறதுதான் அது கரெக்டான ஒரு முறை. அது அந்த பக்கம்லாம் கிடையாது, வட இந்தியாவில கிடையாது. அதே மாதிரி பிரார்த்தனையில எப்படி சொல்லணும்? பிரார்த்தனைகளை சத்தமாக உதவும். ஆன்மீக குருவுக்கு ஒருவர் மௌனமாக வணக்கம் செலுத்தக்கூடாது. அல்லது வேறு ஒரு வார்த்தையில் கூறுவதானால், வணக்கம் செலுத்தும் போது ஆன்மீக குருவிடம் பிரார்த்தனைகளை உரைக்க சொல்ல வேண்டும். தவிர்க்கப்பட வேண்டிய குற்றங்கள்: தெய்வத்தின் முன் ஆன்மீக குருவுக்கு வணக்கம் செலுத்துவது முறையல்ல. ஒரு பக்தன் வணக்கம் செலுத்துவது தெய்வத்தின் முன் ஆன்மீக குருவின் பாதங்களை தொடுவது முறையல்ல. இது ஒரு குற்றமாக கருதப்படுகிறது. ஆன்மீக குருவாக ஒருவர் நடித்தாலும் அவர் வணக்கங்களை ஏற்கக்கூடாது. அல்லது தெய்வத்தின் முன் ஒரு சீடரை தனது பாதங்களை கழுவ அனுமதிக்க கூடாது. இது ஆச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆசாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்புறம் ஆச்சாரம். இப்ப வந்து பிரார்த்தனை நம்ம என்ன பண்ணணும்னா சத்தமா தான் சொல்லணும். அதுவும் நம்ம குருவிட்ட ஏன் அப்படி பிரார்த்தனை உறக்க சொல்லணும்னா, குரு தான் நம்ம வந்து பகவான் கிட்ட நம்ம போய் சேர்த்துருவது. நம்ம பிரார்த்தனையிலயும் பகவான் கிட்ட போய் சேர்த்துருவது குரு தான். அதனால நம்ம உறக்க சொல்லணும். அதே மாதிரி தெய்வத்துக்கு முன்னாடி நம்ம ஆன்மீக குருவுக்கு வணக்கம் செலுத்தக்கூடாது. பகவானுக்கு முன்னாடி அவர் தான் சுப்ரீம் பர்சனர். அவருக்கு முன்னாடி நம்ம யாருக்குமே வணக்கம் செலுத்தக்கூடாது, பாத பூஜையும் பண்ணக்கூடாது. இது வந்து ஆச்சாரம். அதே மாதிரி நம்ம பிரணாமத்தின் திசைங்கும் போது நம்ம கும்பிடுறோம். கோயில போய் நீங்க கும்பிடும் போது இதை மறக்க கூடாது. எப்படி நாம இப்போ பெருமாள் கோயில போய் கும்பிடும் போது எந்த இடத்துல கும்பிடணும் சொல்லப்படுது சொல்லுங்க. இதை படிங்க, பிரணாமத்தின் திசை, இதை படிங்க. பிரணாமத்தின் திசைகள்: நீங்கள் மிதிக்கும் நபரின் திசையில் உங்கள் தலையை சுட்டி காட்டுவது பொதுவான விதி. கோயிலில் கடவுளுக்கு எதிரே நிற்கிறீர்கள் என்று புரிந்து கொண்டால் இடத்தில் சாஸ்திரம் உங்கள் இடது பக்கம் கடவுளை நோக்கி பிரமாணம் செய்ய கட்டளையிடுகிறது. இதனால் உங்கள் பாதங்கள் கருட திசையில் இல்லை. அல்லது பல இஸ்கான் கோயிலில் பொறுத்தவரை ஸ்ரீல பிரபுபாதர். போதும். ஹரே கிருஷ்ணா பிரபு. நாம எப்ப போய் கோயிலுக்கு கும்பிட்டாலும் மேக்சிமம் நம்ம வந்துட்டு இதுலதான் கும்பிடணும். கருட ஸ்தம்பம் அங்கதான் உளுந்து நம்ம கும்பிடணும். அதுதான் முறை. கருட ஸ்தம்பத்தை தான் உளுந்து கும்பிடணும். அப்படியே நம்ம உள்ள போய் கும்பிடும்போது பகவான் நேரம் கும்பிடுறோம்னு வச்சுங்க, நம்மளுடைய கால் எங்க, நம்மளுடைய பாதம் எங்க இருக்குது, அது கருடரை நோக்கி இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும், இடது பக்கம்தான் பகவான சாஸ்திரம் சொல்லுது. இடது பக்கம் கடவுளை நோக்கி பிரமாணம் செய்ய கட்டளையிடுகிறது. புரியுதுங்களா இது? ஹரே கிருஷ்ணா. அப்படிதான் கும்பிடுவோம். இஸ்கான்ல தான் கும்பிடுவோம். இந்த புதுசா வரவங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா மாதாஜி? உங்களுக்கு எல்லாம் தெரியுது, அதனால ஓகேவா? ஹரி போல். ரொம்ப சந்தோஷம் மாதாஜி.
பாடு போலாங்களா? இதுதான் நம்ம வந்துட்டு எப்படி கும்பிடணும் இதெல்லாம் பார்த்தோம். இப்ப சரணாமிரதம் ஏத்துக்கிறத பார்த்தோம். மாதாஜி ஒரு டவுட் மாதாஜி. கேளுங்க மாதாஜி, கேளுங்க. மாதாஜி இந்த இடத்துல ஆன்மீக குரு அப்படிங்கறது பூசாரியை குறிக்கிற மாதாஜி? இல்ல பிரபு, இல்ல மாதாஜி, பூஜாரி கொடுக்காது. அவர் பூஜாரி வந்து பூஜை பண்றாரு. ஆன்மீக குரு வந்து நமக்கு எடுத்து சொல்ற ஒரு பகவானை பத்தி, இது இவர் பகவான் இப்படி பக்தி செய்யணும், இப்படி சேவை செய்யணும், இந்த மாதிரி நமக்கு நிறைய அறிவுரை கொடுப்பாரு. பழம் கொடுத்தா தேங்காய் உடைச்சு கொடுப்பாரு. சாமிக்கு பூசாரியோட வேலை. ஆன்மீக குரு வந்து நமக்கு வந்து தன்னை உணர செய்வார், தன்னுணர்வு பெயர் செய்வார். அவர் தான் ஆன்மீக குரு. இதுதான் மகிழ்ச்சி. ஓகேங்களா? வேற யாருக்காவது டவுட் இது வரைக்கும் நடந்ததுல கேளுங்க மாதாஜி. இப்போ நம்ம கோயில்ல வந்து குருவை வணக்கம் செலுத்தக்கூடாதுன்னு சொல்லும்போது, நம்ம மகாராஜ் எல்லாம் ஒருவேளை அங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து அங்க வணக்கம் செலுத்துறோம்ல மாதாஜி? பிரபு பேருக்கு இப்படி கையெடுத்து கும்பிடுறீங்க, கீழே தண்டோத் பிரணாமம் பண்ணக்கூடாது. ஆல்டர் ஓப்பனா இருந்தா, பகவான் அங்க ஓப்பனா இருந்தா நீங்க நம்ம குருவோட உழவே கூடாது பிரபு. குருவை ஏத்துக்க மாட்டாரு, குருவுக்கு தெரியும். புரியுதுங்களா? இப்படி கையை எடுத்து நீங்க வணக்கம் சொல்லலாம், ஹரே கிருஷ்ணா மகாராஜ் ஹரே கிருஷ்ணான்னு சொல்றோம். புரியுதுங்களா? பட் நம்ம கீழே விழுந்து தண்டவத் பிரணாமம் பண்றது இல்ல. ஏன்னா அங்க பகவான் அங்க இருக்கிறாரு. தெரியல. இல்ல, அது சாஸ்திரம் சொல்லுது, சாஸ்திரம் சொல்லுது. நாளைக்கு சேலம் சாஸ்திரமே சொல்லுது. நம்ம பக்தி விகாஸ் மகாராஜ் வராரு அப்படிங்களா பிரபு? சந்தோஷம். நாளைக்கு காலையில 9 மணிக்கு வராரு. சந்தோஷம். நீங்க தரிசனம் பண்ணுங்க பிரபு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைமாங்க. குரு பார்க்கன்னா ஜாதக பிரகாரம் அந்த குருவின்னு சொல்லலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஆன்மீக குருக்களை சொல்லலாம். அவர் பார்த்தாவே நமக்கு கோடி புண்ணியம் தான். அவருடைய தர்சனம் நமக்கு கிடைச்சாவே, அவருடைய பார்வை பட்டா போதும். ஓகே, சாது சங்கம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ அடுத்தது சரணாமிரதம் ஏற்றுக்கொள்றதை பத்தி. இப்ப புதுசா வந்தவங்களுக்காக தான் ஹரே கிருஷ்ணா இன்னைக்கு நான் ரிவிஷன் எடுத்துருக்கிறேன். நல்லா கவனிக்கணும். யாராச்சும் படிக்காதவங்க இருந்தா படிக்கலாம். இவங்கதான் படிக்கணும்னு இல்லை. யாராச்சும் படிக்காதவங்க இருக்கிறீங்களா? படிங்க பிரபு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பகவானை பத்தி படிக்கணும். தவறா இருந்தா கூட தப்பு கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. சரணாமிரதம் ஏற்றுக்கொள்வது. பத்ம புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ளபடி தானம் செய்ய முடியாதவர், ஒரு பெரிய யாகம் செய்ய முடியாதவர், வேதங்களை கற்க முடியாதவர், இறைவனை வணங்க முடியாதவர், அல்லது வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் எந்த ஒரு புண்ணிய காரியமும் செய்யாத ஒருவர் கூட கோவிலில் வைக்கப்பட்டுள்ள சரணாமிரதத்தை வெறுமனே குடித்தால் கடவுளின் ராஜ்யத்தில் நுழைவதற்கு தகுதி பெறுவார். டிவோஷன் அத்தியாயம் 9. மெத்தட் ஆஃப் டிவோஷன் அத்தியாயம். ஓகே, பக்தி ரசாமிரத சிந்து. அது பாருங்க, இதுல என்ன நமக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரியவே தெரியாது. நம்ம போன தீர்த்தம் வாங்கி குடிக்கிறோம், தீர்த்தம் வாங்கி குடிக்கணும்னு குடிக்கிறோம். பட் அந்த தீர்த்தத்துக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்குது பாத்தீங்களா மாதாஜி, பிரபுஜி? பாத்தீங்களா? அந்த சரணாமிரதத்தை குடிக்கிறதுனால பகவானுடைய ராஜ்யத்துக்கே நம்ம நுழையறதுக்கு தகுதி இருக்கு. அந்த தகுதி கிடைக்குது நமக்கு. அது எப்படி சொல்லுங்க? நாம வந்து எவ்வளவு கஞ்சத்தனமா இருக்கிறோம், தானம் செய்யல. நம்மளால கண்டிப்பா யாகம் பண்ண முடியாது. யாகம் பண்றதுன்னா எவ்வளவு பொருள் சேர்த்தணும், எவ்வளவு செலவு பண்ணணும். ஒரு சின்னதா ஒரு நம்ம வீட்டுல ஒரு யாகம் பண்ணா கூட குறைஞ்சது ஒரு 10,000 செலவாகுது இல்லைங்களா? இல்ல 5,000, அதுக்கு கம்மி எங்கேயுமே கண்டிப்பா ஆகாது. ஒரு தானமும் செய்யறது இல்ல, யாகமும் செய்ய முடியல. எனக்கு படிக்கலப்பா, படிப்பறிவு இல்லை, வேதங்களை என்னால படிக்க முடியல, என்னால சாமி கூட கும்பிட முடியல. இல்ல எந்த புண்ணிய காரியமே செய்யாதவங்க இந்த மாதிரி, இதெல்லாமே என்னது, எல்லாமே மைனஸ் பாயிண்ட் தான். இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அந்த சரணாமிரதத்தை குடிச்சா போதும். இதெல்லாம் சீக்கிரம், அதாவது பக்தி தன்னுடைய ரகசியங்கள். இதெல்லாமே நாம வாங்கி குடிக்கிறோம். பட் ஆனா வர புண்ணியத்தை பாருங்க எவ்வளவு ஒரு தகுதி கிடைக்குதுன்ட்டு. அடுத்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. மகாவிஷ்ணு அல்லது தூய வைஷ்ணவரின் பாத தாமரைகளை கழுவிய நீர் அனைத்து புனித தலங்களின் கூட்டு நீருக்கு சமம். அத்தகைய சரணாமிர்தம் அருந்திய பிறகு ஒருவர் ஆசமனம் எடுக்கவோ கை வாயை கழுவவோ தேவையில்லை. அகஸ்திய சங்கீதாவில் பொறுத்து. ஹரே கிருஷ்ணா. பாருங்க, இப்ப பகவானுடைய அபிஷேகம் பண்ணுது, அத வந்து நம்ம எடுத்துக்கிறோம். தூய வைஷ்ணவன் பாத கமலங்கும் போது இப்போ ஜெயபதக சுவாமி மகாராஜ் இருக்கிறாரு.
அதே மாதிரி பக்தி விகாஸ் குரு மகாராஜ் இருக்கிறாரு, லோக்நாத் மகாராஜ், இந்த மாதிரி இஸ்கான்ல நிறைய மகாராஜ் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் தூய வைஷ்ணவர்கள். நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்கு பாத பூஜை பண்றோம். அந்த பாத பூஜை பண்ணி அந்த தண்ணி வருது பாருங்க, அந்த நீர் தண்ணீர் சொல்லக்கூடாது, அது வந்து ஒரு புனித நீர். அந்த புனித நீர் வந்து அனைத்து புனித தலங்களின் குடிநீருக்கு சமம். இப்ப கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி இது எல்லாமே புனித நீர் தான். இந்த எல்லா புனித நீரும் ஒண்ணு சேர்ந்த புனித நீருக்கு சமம். எது? பகவான் மகாவிஷ்ணு அல்லது தூய வைஷ்ணவரின் பாத தாமரைகளை கழுவிய நீர். அதை எடுத்த பின்னாடி நம்ம எதை சாப்பிட்டாலுமே கை கழுவோம். அது அந்த அளவுக்கு புனிதமானது. நம்ம கை கழுவு வேணாம், வாய் கழுவு வேணாம்னு சொல்லிட்டு அகஸ்தியர் சம்ஹிதையில குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து விஷ்ணுவின் குளியல் நீரை குடிப்பது. படிங்க மாதாஜி. விஷ்ணுவின் குளியல் நீரை குடிப்பது மற்ற உயிரினங்களை கொள்வது போன்ற 1 மில்லியன் பாவங்களின் விளைவுகளை அளிக்கும் சக்தி வாய்ந்தது. இருப்பினும் புனிதமான குளியல் நீரின் ஒரு துளியை கூட தரையில் விழவிடுவர் அத்தகைய 8 மில்லியன் விடுபவர் அத்தகைய 8 மில்லியன் பாவ விளைவுகளை அனுபவிக்க வேண்டும். ஹரிபக்தி விலாசம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாருங்க, அந்த விஷ்ணுவோட குளியல் நீர், அந்த பகவானுடைய குளியல் நம்ம குடிக்கிறது வந்து என்னாகும், 1 மில்லியன் பாவ விளைவுகளை அளிக்குது. இதை நாம தெரிஞ்சுக்கிறோமா? ஆனா இஸ்கான்ல பாருங்க, அந்த பகவானுடைய தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் தெளிப்பாங்க, நிறைய எல்லாம் தெளிக்க மாட்டாங்க. ஒரு சில கோயில்ல எடுத்து அந்த தாத்தத்தை நல்லா ஃபுல்லா அடிப்பாங்க, முகத்துல பண்ணணும் எல்லாம் கேட்பாங்க, அவங்களும் அடி என்ன அடிப்பாங்க. ஆனா அந்த ஒரு துளி தரையில விட என்ன ஆகுது, 8 மில்லியன் பாவ விளைவுகளை பாருங்க. 1 மில்லியன் பாவத்தை தான் அழிக்குது குடிக்கிறது. பட் நாம அதை வாங்கி நிறைய கை நிறைய குடுங்கன்னு வாங்கி நாம கீழே விடவே கூடாது. அப்படி நம்ம கீழே விட்டா 8 மில்லியன், அதோட 7 பங்கு ஜாஸ்தி வருது. அந்த பாவ விளைகளை நம்ம அனுபவிக்கணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இத்தனை நாள் நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். தெரிஞ்சு நீங்க நடைமுறைப்படுத்துங்கள். அதுதான் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு உலக பொதுமறையில. என்னன்னு படிக்கணும், படிச்சுட்டு அதை நல்லா தெரிஞ்சுட்டு அதன்படி நடக்கணும். அதுதான் சரியான வழி. சரிங்களா? ஓகே. ஆரத்தி வழிபாடு படிக்க இருங்க மாதாஜி. 8:57 அடுத்த கிளாஸ். படிங்க மாதாஜி. ஒரு 3 நிமிஷம் இருக்குது, படிங்க. ஆரத்தி வழிபாடு. ஸ்கந்த புராணத்தில் குலதெய்வத்தின் ஆரத்தி வழிபாடு தரிசனத்தின் பலனை பற்றிய பின்வரும் விளக்கம் உள்ளது. ஆரத்தி நடக்கும் போது ஒருவன் இறைவனின் முகத்தை பார்த்தால் அவன் பலவற்றில் இருந்து வரும் அனைத்து பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபடலாம். ஆயிரக்கணக்கான மற்றும் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிராமணனை கொன்றது அல்லது அது போன்ற தடை செய்யப்பட்ட செயல்களில் இருந்தும் அவர் மன்னிக்கப்படுகிறார். நெக்டர் ஆஃப் டிவோஷன் அத்தியாயம் 3. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஆரத்தி வழிபாடு. இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம், ஒரு வேலையா போயிட்டு இருக்கோம். அவங்க வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இந்த பக்கமா மாதாஜி பிரபு நிற்பாங்க. நம்ம கோயிலுக்கு போனா அப்படி நிற்கும் போது ஆரத்தி காமிச்சிட்டு இருப்பாங்க. நமக்கு வந்து அர்ஜெண்டா ஒரு வேலையா இருக்கும்போது கோயிலை பார்த்துமே உள்ள போவோம். நான் கூட எத்தனையோ நாள் தப்பா நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த இஸ்கான் போறதுக்கு முன்னாடி என் பக்கத்துல ஒரு முருகர் கோயில் இருக்குது, போவேன். போயிட்டு உள்ள நுழையும் போது தான் அவரு பூஜையை முடிச்சு அந்த ஆரத்தி தட்டை கொண்டு வந்து அந்த ஐயரு காமிப்பாரு. அப்பா இவ்வளவு கூட்டம் நிக்குது, இவங்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு இவர் எப்ப காமிப்பாருன்னு நான் என்ன செய்வேன், அந்த பகவான் மட்டும் அங்க வந்து அது முருகர் கோயில், முருகர் தேவர், அவரை பார்த்துட்டு முருகர் கும்பிட்டுட்டு முருகன் நிறைய டைம் ஆச்சு நான் போயிட்டு வரேன்னு சொல்லி அப்படி கும்பிட்டுட்டு உடனே ஓடி போயிடுவேன். தெரியாது. இப்ப நீங்க தெரிஞ்சிட்டீங்க. இன்னைக்கு தெரிஞ்சதுன்னு நீங்க என்ன பண்ணணும்னா, நாம கோயிலுக்கு போனா கூட ஆர்த்தி எடுத்துட்டு தான் வரணும். ஆர்த்தி எடுக்காத நம்ம வரக்கூடாது. நான் இங்க இதுக்கு வந்த பின்னாடிதான் நான் இதெல்லாம் கத்துக்கிட்டேன். ஆச்சுங்களா? இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டதை வந்து நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ணணும். பகவானை வந்துட்டு எப்படி கும்பிடணும், எப்படி சரணாமிரத்துக்கு எப்படி, பகவானுக்கு எப்படி மதிப்பு கொடுக்கணும், பகவான் முன்னாடி அடுத்தவங்களை கும்பிடலாமா, அதே மாதிரி இந்த சரணாமிரத்தை நம்ம சிந்த விடலாமா அப்படின்னு எல்லாம் நீங்க இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை நீங்க எல்லாம் செயல்படுத்தணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 8:59 ஆச்சு. அடுத்த கிளாஸ் மாதாஜி எடுக்கணும். அடுத்த கிளாஸ்க்கு எல்லாம் கண்டிப்பா தயவு செய்து வாங்க, நடைமுறைப்படுத்துங்கள். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அனைவரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க வாங்க, அந்த சம்பந்தப்பட்ட அழகா ஒரு பாகவதத்தில் இருக்கிற கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? ஓகே. நல்லா
எடுக்கிற மாதிரி உங்களுடைய எல்லாம் உங்களோட பக்தர்களின் கருணை. நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க. நீங்க எல்லாம் வந்தாதான் சொல்ல நல்லா இருக்கும். கேள்வி கேளுங்க. தவற அமேசிங் கிளாஸ் மாதாஜி. மாதாஜி அமேசிங் கிளாஸ் மாதாஜி. நல்லா இருந்துச்சு மாதாஜி கிளாஸ். உங்களுடைய மெர்சிமா. அம்மா உங்க பேருமா? சத்யா மாதாஜி. சத்யா. ஆமா, அடுத்த தடவை வந்தா உங்க பேர்லாம் எனக்கு கொடுங்க. உங்களுக்கு என்ன டவுட்னா என் நம்பர் சொல்றேன், எடுத்துக்கோங்கம்மா. எல்லாரும் எழுதிக்கிங்க என் நம்பர் தயவு செய்து. ஏதாவது டவுட்னா எனக்கு கேளுங்க, நான் சொல்றேன். ஓகேங்களா? 90366 90366 94031 90366 எடுத்துங்க. ஏதாவது ஒரு டவுட்னா மாதாஜி இப்படி இப்படி என்னன்னு கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். எனக்கு தெரியலன்னா என்னோட சீனியர் பக்தர்கள் இருக்காங்க, அவங்கள கேட்டு சொல்றேன். ஓகேங்களா? இப்ப அடுத்த கிளாஸ் மாதாஜி வருவாங்க, அதனாலதான் நான் முடிச்சிட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சங்கரன் பிரபு இருக்காங்களா லைன்ல? சங்கரன் பிரபு இருக்காங்களா? சரண் பிரபு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. சங்கரன் பிரபு இல்லைங்க மாதாஜி, சங்கரன் பிரபு இல்ல. சங்கரன் பிரபு இல்லைங்களா? ஒரு நிமிஷம். ஏதாவது ஒரு கதை சொல்லிட்டே இருக்கலாம் மாதாஜி, நான் கனெக்ட் பண்றேன். யூடியூப் லைவ் சொல்றேன் மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு நான் இன்னைக்கு எடுத்தது பகவானை எப்பயும் நினைக்கணும். நாம சொன்னோம் சததம் எப்பொழுதும் பகவான் நினைக்கணும். இப்ப இந்த நாமத்தோட பெருமை எல்லாம் உங்களுக்கு ஏதாவது நினைப்பதா சொல்லுங்க. நீங்க சங்கரன் பிரபு ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. சங்கரன் பிரபு ஹோஸ்ட் பண்ணுங்க, அப்பதான் அவங்க லைவ் ஸ்டாப் பண்ண முடியும். பண்ணிட்டு நம்ம ஓகே ஓகே மாதாஜி, பண்றேன் மாதாஜி. இப்ப பகவானோட நான் பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன் பிரபு. பிரபு நீங்க கொஞ்சம்